ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீ ராதே ராதே. கம்சவதம் முடித்து கிருஷ்ணன் அம்மா அப்பா பார்க்கறக்காக காராகிரகத்தில் வர்றார். அங்க தேவகியை பார்த்து காலில் விழுந்து தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சார். ஏனப்பா அழுகிறாள் என தேவியை கேட்க, அம்மா, புத்திரன் என்றொருவன் பிறந்தார். தாயையும் தந்தையும் சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டும். அவர்களை திண்டாட விடலாமா? என்போல் பிள்ளைகள் இருந்தும் வாழ்ந்தும் என்ன பிரயோஜனம்? நடப்பினத்துக்கு சமந்தானே என்று சொல்கிறார். இது யாரு சொல்றா தெரியுமா? அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாதன் பரமாத்மா சுரூபன். ஆண் பிள்ளைகள் பலரும் தன் தாயையும் தந்தையும் தன்னோட வாழ்க்கையை விட்டும் தன்னோட மனதை விட்டும் அகட்டி விட்டுருவார்கள். தன்னோட மனைவியை தன்னோட குழந்தைகளை சந்தோஷப்படுத்துறதுக்காக, அவங்களை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக இந்த மாதிரி செயல்கள் செய்வார். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்த உலகத்துல யாரையுமே பரிபூர்ணமா சந்தோஷப்படுத்தவோ சாட்டிஸ்ஃபை பண்ணவே முடியாது. அப்படி நீங்க நினைச்சா நீங்க இழக்கிறது உங்க அடையாளத்தையும் உங்க செல்ஃப் ரெஸ்பெக்டையும் தான். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண.